ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் avaasa பிராண்ட் குர்த்திஸ்லாம் எப்படி ஆஃபர் ப்ரைஸில் பை பண்ணுறது அப்படின்ற சில சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸ் தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெஸ்கிரிப்ஷனில் இதோட டைரக்ட் லிங்க் கொடுத்துருப்பேன். 150 குர்தா குர்த்திஸ் லிங்க்னு கொடுத்துருப்பேன். ஸோ அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேயர்டு ஏலைன் குர்த்தா வந்து இருக்குது. ஸோ நான் அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இதோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 1499. பட் நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பாருங்கள் எல்லா சைஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா avaasa பிராண்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சூஸ் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 38,000 சம்திங் ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. இதில் ஃபில்டர் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெண்டரில் வந்து உமன் செலக்ட் பண்ணிக்கோங்க. கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா குர்தா குர்த்தி செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை ஃபில்டர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு லோயஸ்ட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து போங்க. ஏன்னா நம்மளுக்கு லோயஸ்ட் உள்ள ப்ராடக்ட் தான் வந்து செலக்ட் பண்ண போகிறோம். 250 இந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 150 கிடைக்கும். 350 உள்ள குர்த்திஸ்லாம் நம்ம எவ்வளோக்கு வாங்குறது அப்படின்றத அன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணேன்னா ஓப்பன் பண்ணோன்னே இந்த 245 குர்த்தி இருந்துச்சு. ஓகே, இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு கிடைச்ச லக்கு தான். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆட் பண்ணோன்னே கொஞ்ச நேரத்தில் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடும். ஓகே, இருந்தாலும் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸில் இந்த ஷார்ட் டாப்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ இதுவுமே 150க்கு வாங்கலாம். 140 அதாவது 245 இருக்குன்னா நம்மளுக்கு 140 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ நான் இதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ப்ரைஸ் தான். நான் வந்து இன்றைக்கி நியூவாக வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா avaasa 350க்கு இருக்குல்ல, அந்த குர்த்தாலாம் எவ்வளோக்கு வாங்குறது தான் காமிக்க போகிறேன். இது வந்து சியாஹி பிராண்டில் ஒரே ஒரு ப்ராடக்ட் இருந்தது. இதுவும் எவ்வளோக்கு கிடைக்குது அப்படின்றதெல்லாம் சும்மா செக் பண்ணி பார்க்கலாமேன்னு ஆட் பண்ணேன். ஆனால் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. நான் வேறு மாதிரி அப்ளை பண்ணி காமிச்சிருப்பேன். அதுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த 350 குர்த்தாவில் வந்து ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒன்றே ஒன்று தான் ஃபர்ஸ்ட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கார்ட்டை வந்து கிளிக் பண்ணி பார்த்தோம்னாலே 1250 அளவுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணியிருப்போம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு லேயர்டு குர்த்தா ஆட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒன்று 245ல avaasa பிராண்டில் ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். 350ல avaasa பிராண்டில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவே வந்து நம்மளுக்கு ஓவராலாக ஒரு ப்ராடக்ட் வந்து வேல்யூ வந்து கூடியிருக்கும். ஸோ நம்மளுக்கு ரொம்ப வேல்யூ கூடுனுச்சுனாலும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கம்மியாக போயிடும். அதனால் 1250 ரூபாய்க்கு சேர்க்குறது தான் பெஸ்ட்டு. இப்போ வந்து பேக்கை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஆல்ரெடி ஆட் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிராண்ட் ப்ராடக்ட்லாம் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே பாருங்கள் இந்த 245 ப்ராடக்ட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஹோம் டெக்கர் ஆட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவுமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. இப்போ நான் வேறு ஏதாவது தான் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிராண்ட் ஆட் பண்ணி வச்சது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ எவ்வளோக்கு தான் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த குர்த்தாவுமே எனக்கு வந்து 600 ரேட் கிட்ட வந்தது. நான் அதையுமே ரிமூவ் பண்ணிடலாம், லேயர்டு குர்த்தாவையும். இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து விஷ்லிஸ்ட்டில் இருக்க ப்ராடக்ட் ஏதாவது வந்து நமக்கு 250 350 குர்த்தாஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிகிட்டு இருந்தேன் avaasa பிராண்டில். அதே மாதிரி ஹோம் டெக்கர் வேறு எதாவது ஆட் பண்ணி வச்சுருந்தாலும் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஹோம் டெக்கர் நான் ஏன் ஆட் பண்ணுறேன் அப்படின்றதுக்கு ரீசன் வந்து நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஃப்ரீ ஷிப்பிங்காகவும் அதாவது டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் நமக்கு வந்து அதிகமாக அவைல் பண்ணுறதுக்காகவும் தான் நம்ம ஹோம் டெக்கர் ஆட் பண்ணுறோம். ஹோம் டெக்கர் தான் ஆட் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது. அதாவது இந்த கூப்பன் அப்ளை ஆகாத ப்ராடக்ட் நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணலாம். நீங்கள் ஒரு வேளை வந்து ஸ்வெட்டர் இந்த மாதிரிலாம் வந்து வாங்குவீங்க அப்படின்னா ஆஃபர் அப்ளை ஆகாமல் வேறு ஒரு ஆஃபரில் இருக்கும். ஸோ அந்த ப்ராடக்ட்ஸ் கூட நீங்கள் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கூப்பன் அப்ளை ஆகாத ப்ராடக்ட் நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுதான் மெயின். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 350லே வந்து நான் இன்னும் ஒரு 2 ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் இந்த ஆஃபர் வந்து எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றது கிளியராக தெரியும். திருப்பி அகைன் 245 இருந்தது. நான் திருப்பி ஆட் பண்ணி பார்த்தேன். திருப்பி வழக்கம் போல் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிற மாதிரி தான். அவுட் ஆஃப் ஸ்டாக்குன்னு வருது. நம்மளுக்கு திருப்பி ஸ்டாக் இருக்க மாதிரி காமிக்குது. திருப்பி ஆட் டு பேக் கொடுக்குறதுக்குள்ளே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுது. ஸோ இது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரே ஒன்று தான் ப்ராடக்ட் இருந்தது. ஓகே, இப்போ நான் வந்து 349 உள்ளதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து 3 ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணணும். உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வந்து 349 உள்ள குர்த்திஸ் தான் வேணும், ஆஃபர் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா கரெக்டாக 3 ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் அதான் ஒரு ப்ராடக்ட் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். இன்னும் 2 ப்ராடக்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்குதோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த 349ல் உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஸ்டாக் இருக்கும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. இப்போ வந்து பாருங்கள் 349ல் 3 ஆட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் கிளாஸில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸை வந்து நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு 140 அந்த ரேஞ்சில் தான் கிடைக்கும்னு தெரியும். ஸோ நம்ம இப்போ 349 குர்த்தாஸ்க்கு மட்டும் எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
ஹோம் டெக்கர் வந்து வழக்கம் போல் ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ரூ. 1407 தான் இருக்கு. ஸோ, அதில வந்து பார்த்தீங்கன்னா, ஹோம் டெக்கர் லெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ரூ. 1100 கிட்ட தான் இருக்கு. இன்னும் ஒரு ரூ. 200 கிட்ட ஏதாவது ப்ராடக்ட் ஆட் பண்ணணும். ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஷார்ட் டாப் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நீங்க பார்த்தீங்கல்ல, அதுவே கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் அத ஏன் ரிமூவ் பண்ணேன்னு எனக்கு இப்போ யோசிக்கிறேன். ஸோ, நீங்க அத ஆட் பண்ணிக்கலாம். இல்லன்னா நான் இந்த டாப் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த டாப் ஆட் பண்ணா 200 கிட்ட ஆட் பண்ணணும். நான் 171க்கு ஆட் பண்ணிட்டு செக் பண்ணி காமிக்கிறேன். பார்க்கலாம் எதுக்கும் கூப்பன் அப்ளை ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. ரூ. 1250 கரெக்ட்டா ஆட் பண்ணணும். அதாவது 3 டாப்ஸ் வந்து 349ல ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து 200, 220 ஆம் 250 அந்த ரேஞ்சில வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமா போனீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பிரைஸ் கம்மியாகும். இப்போ வந்து பாருங்க நமக்கு கூப்பன் அப்ளை ஆகல. ஏன்னா நம்மளுக்கு ரூ. 1250 வரல. அதனால என்ன பண்ண போறோம், அந்த டாப்ப வந்து ரிமூவ் பண்ணிட்டு வேற டாப் ஏதாவது ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த 245க்கு இருந்துச்சுல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிராண்ட், நீங்க அதையே கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 220 ரேஞ்சில அந்த கிட்ஸ் பிராண்ட்ல கிட்ஸ் டீ ஷர்ட் ஒண்ணு இருந்தது. ஸோ நான் அத ஆட் பண்ணி அப்ளை பண்ணி காமிக்கிறேன். அதே விஷ் லிஸ்ட்ல போய் நான் செக் பண்றேன். விஷ் லிஸ்ட்ல தான் நீங்க போகணும்னு இல்ல. இந்த கூப்பன் இருக்க ஆஃபர்ல நீங்க வேற எந்த ப்ராடக்ட் வேணாலும் செலக்ட் பண்ணலாம். நான் விஷ் லிஸ்ட்ல ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் விஷ் லிஸ்ட்ல இருந்து செலக்ட் பண்றேன். ஸோ நான் இந்த ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 220 வேல்யூ உள்ளத. இப்போ வந்து நம்ம கூப்பன் அப்ளை பண்ணோம்னா அப்ளை ஆகும். ஸோ இந்த மாரி தான் நீங்க செக் பண்ணி கால்குலேட் பண்ணி ஆஃபர் அப்ளை பண்ணி அவைல் பண்ணி வாங்கணும். ஸோ நான் இப்படி தான் வாங்குவேன். இப்போ கூப்பன் அப்ளை பண்ணோனே எல்லா ப்ராடக்ட்ஸும் பாருங்க ரூ. 211 கிடைக்குது. இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 133 கிடைக்குது. ஸோ இது ஒரு நல்ல ஆஃபர். இதையுமே வந்து நீங்க கீழ டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு ஆப் லிங்க்ன்னு குடுத்துருப்பேன். அத யூஸ் பண்ணி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்கும்போது ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் உங்களுக்கு ₹30 டிஸ்கவுண்ட் ஆகும். 180, 170 ரேஞ்சுக்கு நீங்க வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கலாம். இந்த ஆஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, சிஓடியும் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பிடிச்சிருக்கும்னு நெனைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத ஆர்டர் பிளேஸ் பண்ணதுக்கப்புறம் மை ஆர்டர்ல போய் அந்த ஹோம் டெக்கர வந்து கேன்சல் குடுத்துருங்க.